நண்பர்கள் தான் இந்த தள்ளி வை මගේ ජීවිතවල මේ වගේ ස්වභාවය දාම විසින් දීපු පතක් මම දැකලාම නැහැ. ඉතින් අපි ගිය තැන් හැමතැනම තිබුණේ තාම දුෂ්කර විදියට බලපෑම. ඉතින් ඒක දකින්න අපිට තාමත් ඒ වගේ නැකිලා නැහැ, නිදිලා නැහැ. ඉතින් මේක නිසා තමයි මම මේ එන කණ්ඩායම உணர்ந்து கோட்டைச்சத்தை சேர்ந்தவர்கள் இந்த எமது மக்களுடைய அந்த இன்னல்களை பார்த்து உண்மையிலேயே அவர்களுக்கு உதவ வேண்டும், அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டும். දිස්ත්‍රික්කයේ ත්‍රිකෝවිල් ප්‍රදේශයේ ඉඳලා ඒ අවතන් වූ ජනතාව වෙනුවෙන් ත්‍රිකෝවිල් ප්‍රදේශයේ ජනතාව වියලි සලාක ලබා දීලා මේ ඔබ අපේ දීපන් මහත්තයා සහ කණ්ඩායම විසින් ඉතා දුෂ්කරව කාර්යයන් කරගෙන ඉදිරියට මේ ප්‍රදේශයට රැගෙන ආවා. ඒ කාලය තුල ඒ කාල සීමාව තුල කිසිදු අපි කණ්ඩායමට කිසිදු ඉදිරියක් මේ නැහැ. ඉතා සාර්ථකව මේ වැඩසටහන කරගෙන යාමට එම කණ්ඩායමටත් අපි ගොඩක් සහයෝගය දුන්නා. இதுவரை காலத்திலே திருக்கோயில் பிரதேசத்திலே எங்கள் பிரதேசத்திலே இராணுவத்தோடு சேர்ந்து நாங்கள் எந்த செயற்பாடும் செய்யவில்லை. நிச்சயமாக பழைய கசப்புகள் எங்களுடைய இருந்து அந்த கசப்புகளை மறைந்து இந்த நாட்டை அனர்த்தத்தின் போது இந்த நாட்டை கட்டியெழுப்பும் முகமாக எல்லாத்தையும் மறந்து இந்த நிலையிலே இந்த இராணுவத்தோடு சேர்ந்து நாங்கள் இந்த வேலையை செய்தது உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கிறது. புண்ணன் பிச்சைக்காரனுக்கு புண்ணு இருக்கிறது போல எப்போதும் அந்த பழைய ஞாபகங்களை கிளறி நாட்டை நாசமாக்கின காலம் தான் அதிகமாக இருந்தது. இதை மறப்போம் மன்னிப்போம் என்றதுக்கு அப்பால் சேர்ந்து செயற்படுவோம் என்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கிறதற்கு மிக சந்தோஷப்படுகிறோம். பொருட்களை எங்களை நம்பி எங்களுக்கு பகிர்ந்தளித்த எங்களுடைய கிராமத்து மக்களுக்கு இது சரியான முறையிலே நாங்கள் பகிர்ந்தளித்திருக்கிறோம் என்பதை உங்கள் ஊடகங்கள் வாயிலாக நீங்கள் ஒப்புவிக்க போறதை நினைச்சு மிகவும் சந்தோஷப்படுகிறோம். எங்களுடைய மக்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.